Hi friends, welcome to HTML. என் பேரு கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஒரு மல்டிமீட்டர். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கூட கேட்டிருந்தாங்க நல்ல ஒரு பட்ஜெட் மல்டிமீட்டர் சொல்லுங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ற சாதா இந்த மல்டிமீட்டர் வந்து ஃபியூஸும் இல்ல மெயின். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இல்ல கரெக்டா ஒரு ரேஞ்ச் வந்து செட் பண்ணல அப்படின்னா இது பர்ன் ஆயிருது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக ஒரு பட்ஜெட் மல்டிமீட்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த மல்டிமீட்டரை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இந்த மல்டிமீட்டர் என்ன மாடல் அண்ட் நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன், ப்ரைஸ் எவ்வளோ, இதெல்லாம் பற்றி இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல்லைக்கான வரும். அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா 3 ஆப்ஷன் வரும். அந்த 3ல் ஆல்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்பலாம் வீடியோ போகிறோம் அப்போலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அந்த நோட்டிஃபிகேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் நம்ம வீடியோஸை ஈஸியாக பார்த்துக்கலாம். வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓகே, வெறும் செலோடேப் மட்டும் தான் போட்டிருக்காங்க. பபுள் கவர் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அந்த பபுள் கவரை தனியாக வைப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா HTC-DM-85ன்ற மாடல். இதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணால் பில் இருக்குது, யூசர் மேனுவல் இருக்குது, அடுத்து 2 AAA பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதான் மல்டிமீட்டர். ரொம்ப குட்டியாக அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட். இது ஒரிஜினல் மல்டிமீட்டர்ன்ற சர்டிஃபிகேட்டு. அடுத்து ஹை குவாலிட்டி ப்ரோப் கொடுத்துருக்காங்க அண்ட் ஹீட்டிங் மெஷர் பண்ணுறதுக்காக அதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரோப் கொடுத்துருக்காங்க. குட்டியாக இருக்குது மல்டிமீட்டரு. குவாலிட்டியே ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து இங்கே ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு டார்ச் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸில் போட்டு யூஸ் பண்ணால் மல்டிமீட்டர் சேஃபாக இருக்கும். ஓகே, ரொம்ப கம்பேக்டாக இருக்குது. இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிட்டு பேட்டரியை போட்டு ஓகே LCD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. LCD, இது LED இல்லை. இந்த செலக்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தால் டார்ச் இருக்கு. ஏதோ இருக்கு, ரொம்ப வெளிச்சம்னு சொல்ல முடியாது. AAA பேட்டரி தான் போட்டிருக்கோம். ஓரளவுக்கு ரொம்ப கம்பேக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ப்ரோப்லாம் பார்ப்போம். ப்ரோப்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டயோடு, பஸர், இது ரெசிஸ்டர் அளக்கிறதுக்கு, கெப்பாசிட்டர், இது வந்து ஃப்ரீக்வன்சி, இது ஹீட்டை மெஷர் பண்ணுறது. இது ஃபாரன்ஹீட்லையும் வச்சுக்கலாம், செல்சியஸ்லையும் வச்சுக்கலாம். ஓகே, இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மல்டிமீட்டர் நான் புதுசாக வாங்கியிருக்குது. ஏன் அப்படி இதை நான் வாங்கினேன் அப்படின்னா, இதில் வந்து ஃபியூஸ் இருக்கு, இது ட்ரூ RMS, இதோட ஃபீச்சர்ஸ்லாம் வந்து தனியாக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட்ல கேட்டீங்க அப்படின்னா நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் வீடியோ போடுறேன். ப்ரைஸ் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். நம்ம ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1085 ரூபாய். ஓகேங்களா? ஏன் இவ்வளோ காசு போட்டு நான் வாங்கினேன் அப்படின்றதுக்கான ரீசன் வந்து, இது வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் இருக்கும் மல்டிமீட்டர் வாங்கி. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாடல் தான், ஒரு 7 மாதம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் தான் வாங்கினேன். நீங்கள் ரேஞ்ச் வந்து ராங்காக செலக்ட் பண்ணாலோ, செலக்டிங் சுவிட்ச் வந்து லூஸாக இருந்தாலோ கண்டிப்பாக இது ப்ராப்ளம் தான் வரும். இந்த 3 மல்டிமீட்டருமே எரிஞ்சு போச்சு. இது போக இன்னும் ஒரு 2 மல்டிமீட்டர் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சின்ன ரெசிஸ்டர் கம்ப்ளைண்ட்னா கூட நம்ம மாற்றலாம். பட் இது ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு. பேட்டரி ஒன்றுமே இதில் காமிக்காது. ஓகேங்களா? இது வேஸ்ட்டாக போச்சு. அடுத்து இந்த மல்டிமீட்டர் எடுத்துக்கலாம். நான் இங்கே 200 வோல்ட்டுக்கு வச்சுருக்கேன்.
சுத்தம் எடுக்காது. இந்த மல்டிமீட்டர் மட்டும் தான் நான் ரீசெண்டாக வாங்கினேன். ஸோ இது வந்து கொஞ்சம் ஒர்க் ஆகுது. ஆனால் இது எப்போ ஃபெயிலியர் ஆகும்னு எனக்கு தெரியாது. இதுக்குள்ளே வந்து ஃபியூஸும் இல்லை, எந்த ஒரு சேஃப்டியும் இல்லை. இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் 180 ரூபீஸ்க்கு வாங்கினேன். 200 கணக்கு வச்சுங்க. நீங்கள் எங்கள் அக்கா பசங்க 2 வச்சுருக்காங்க. ஸோ 400, 600, 800, 1000. இப்போ இத்தனை மல்டிமீட்டர் வாங்குறதுக்கு கொஞ்சம் பணம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு மல்டிமீட்டர் வாங்கிட்டோம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூஸும் இருக்குது, ஒரு நல்ல பிராண்டு. இது வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் லாங் லைஃப் வரும், சீக்கிரம் போகாது. ஸோ அதனால் நான் இதை வாங்கினேன். ஓகேங்களா, இதுதான் ரீசன், மெயின் ரீசன். நான் வாங்கின இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மீட்டர்ஸ் அப்படின்ற வெப்சைட்டில் நான் பை பண்ணேன். ஓகேங்களா, அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட 1085 ரூபாய். இது வந்து ரிவ்யூ யூனிட்லாம் இல்லை, என் சொந்த காசை போட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா, 1085 ரூபாய். அமேசானில் பை பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா 1350 ரூபாய். சிட்டி யூனியன் அண்ட் ஹெச்டிஎஃப்சி கார்டாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா யூபிஐ மூலியமாக நீங்கள் பே பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குது. இதே ப்ரைஸுக்கே 1100, 1200 இதுக்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்கலாம். யூபிஐ மூலியமாக நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா, பிகினராக இருந்தீங்க, ஒரு 1000 ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மல்டிமீட்டருக்கு போகலாம், தாராளமாக போகலாம். ஒரு நல்ல பிராண்டு HTC. ஓகேங்களா, மற்றபடி சைனீஸுக்கு போயிடாதீங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மல்டிமீட்டர் வந்துருக்கு. நம்ம இதெல்லாம் செட் பண்ணவே தேவையில்ல, பட்டனை மட்டும் அமைக்கிட்டு செக் பண்ணலாம். ஸோ அந்த மல்டிமீட்டர் தயவு செஞ்சு வாங்கிறாங்க. அது ஒரு சைனீஸ் ப்ராடக்ட். தென் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சில ஆப்ஷன்லாம் இல்லை. ஓகேங்களா, கரெக்டாக இந்த மல்டிமீட்டரை 20 வோல்ட்னா 20 வோல்ட்டில், இப்போ ஏசியில் வச்சானா 200 வோல்ட்னா 200 வோல்ட்டில் வைக்கணும். 200 வோல்ட்டுக்கு மேலே இருக்கிறத வந்து 200 வோல்ட் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா இந்த மல்டிமீட்டர் அவ்வளோதான். ஓகே, இதில் அந்த பிரச்சனை இல்லை. ஏசினா ஏசி மட்டும்தான், டிசினா டிசி மட்டும்தான். ஓகேங்களா, இதில் வந்து இன்னும் சில ஆப்ஷன் என்னன்னா டெம்பரேச்சர் அண்ட் ஃப்ரீக்வன்சி டெம்பரேச்சரும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை பை பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் பை பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படலாம் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணோன்னே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் வரும். அந்த 3ல் ஆல்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போலாம் வீடியோ போகிறோம் அப்போலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அந்த நோட்டிஃபிகேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் நம்ம வீடியோஸ் ஈஸியாக பார்த்துக்கலாம். இன்னொரு நல்ல உபயோகமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பை ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.